முக்கியமா பார்க்க போறது, பரஞ்சோதி மகான் அவர்கள் "ஓ மனிதனே! நீ எங்கும் நிறைந்திருக்கின்றாய்" அப்படிங்கிற ஒரு கருத்த முன் வச்சு சொல்லியிருக்காரு. இது நமக்குள்ள எவ்வளவு சக்தி இருக்கு, எந்த அளவுக்கு நமக்கு இந்த ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். அதாவது தொட்டால் உணரும் வாயிலாக, இந்த அறிவு வாயிலாக இந்த உடல் முழுவதும் நம்ம நிறைந்திருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். அதாவது நம்ம உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் தொட்டால் உணரும் பொழுது, இது நம்மளுடைய உடல், நம்ம கை, நம்ம கால், நம்மளுடைய வாய், நம்மளுடைய உறுப்புக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். உள்ள இருக்க உறுப்புகளா, என்னுடைய கிட்னி, என்னுடைய இப்படி எல்லா உறுப்புகளும் என்னுடையது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அதே மாரி 2 மைல் சுற்றளவில் இருக்கிற நறுமணத்த நம்ம மூக்கால் முகரும் வாயிலாக அந்த இடம் முழுவதும் இருக்கிறோம். இப்போ இந்த நிலைய தாண்டி இது எல்லாருக்கும் சாதாரணமா நிகழக்கூடியது இது. ஆனா நம்ம மெய் உணர்வாளர்கள் என்ன நிலை அப்படின்னா, நம்ம நெற்றியில இருக்கக்கூடிய அந்த மெய் உணர்வை நம்ம கவனிச்சுக்கிட்டு ஒரு வாசனைய நம்ம முகரும் பொழுது, இந்த வாசனை எங்க இருந்தாலும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்த களமாய் ஆகு. இந்த 2 கிலோமீட்டர்ல அதையும் கடந்து இருக்கக்கூடிய வாசனைகளை உணரும் சக்தி இருக்கும். எங்கேயோ நம்ம பக்கத்துல ஒரு மகான்கள் நடந்து போகலாம், ஒரு தேவதை நடந்து போகலாம், ஒரு தெய்வங்கள் நடந்து போகலாம். இப்படி யாரோ ஒருத்தவங்க நடந்து போகும்போது அதனுடைய வாசனைகள் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மெய் உணர்வு மூலியமா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான நிலை. அதனால நம்மளுடைய சக்தி எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னா 2 கிலோமீட்டர்ல இல்ல, இன்னும் எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல இந்த பிரபஞ்ச ஆற்றலுடைய அனைத்து விதமான உணர்வுகளால ஈர்க்கப்படுகின்ற வாசனைகளை ஈர்க்கக்கூடிய ஒரு நிலை இந்த உங்களுடைய நெற்றிக்கண்ணால் இருக்கு. இந்த நெற்றிக்கண்ணால உங்களால அதை உணர முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான நிலை. அதே போல 18 மைல் சுற்றளவு இருக்கும் ஒலியை நம்ம காதால கேட்கும் அறிவின் வாயிலாக அப்பரப்பிடம் முழுவதும் நம்ம நிறைந்திருக்கின்றோம். இதை நீங்க எல்லா மனிதர்களுக்கான ஒரு விஷயம்தான். எந்த சத்தத்தை கேட்டாலும் நம்ம 18 மைல் தூரத்துல இருக்கக்கூடிய சத்தங்களை நம்ம கேட்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான நிலை. காதால் கேட்கும் வாயிலாக நம்ம இந்த சத்தங்களை கேட்கும் வாயிலாக நம்ம பரவி இருக்கோம். இது ஒரு மனிதனுடைய நிலை. ஆனா அதே நிலைய கடந்து நம்ம மெய் உணர்வாளர்கள் அதையும் கடந்த ஒரு நிலை நமக்கு ஏற்படுது. அது எப்படி ஏற்படுது அப்படின்னு சொன்னா, நம்ம நெற்றிக்கண் வழியாக நம்ம இந்த உணர்வுகளை கவனிக்கும் பழக்கத்தினால இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்தங்களையும் நம்ம கேட்கலாம். ஓங்கார சக்தியே கேட்கலாம். இந்த மாதிரி தசநாதங்களை கேட்கலாம். அந்த மெய் உணர்வை இது போல ஒரு மொழி அப்படிங்கிறது ஓம் அப்படின்ற நிலையை கேட்கலாம். இல்ல பல சித்தர்களும் மகான்களும் பேசுறதை கேட்கலாம். இப்படி பல வகைகளை இந்த மெய்யுணர்வு மூலியமா நம்ம கேட்க முடியும். இந்த உணர்வு மூலியமா இது பலரும் ஞானிகளுக்கும் மகான்களுக்கான ஒரு நிலைதான் இந்த உணர்வு நிலை, இந்த மெய் உணர்வு. அப்போ நம்ம அவ்வளவு தூரம் வரையிலும் நம்ம பரவி இருக்கோம். நம்மளுடைய ஆற்றல், இந்த சக்தி நம்ம எங்கேயோ யாரோ கேட்கிற மாதிரி இருக்கும் அந்த சத்தங்கள்லாம். ஆனா அந்த 18 மைல் அதையும் கடந்து நமக்கு இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறத நம்ம உணர முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான கருத்து. 60 மைல் சுற்றளவில் இருக்கின்ற பொருட்களையும் நம்ம கண் கொண்டு நம்ம பார்க்க முடியும். 60 மைல்னா நம்ம ஒரு மிகப்பெரிய டவர்ல நின்றுகிட்டு பார்த்தோம்னா 60 மைல் தூரத்துல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பார்க்கலாம் அப்படிங்கறது ஒரு மனிதனுடைய நிலை. அதே போல ஞாயிறுனா சூரியன், நிலவு, விண்மீன்கள், ஆகாயவெளி ஆகிய எல்லாத்தையும் நம்ம கண் கொண்டு பார்க்கும் வாயிலாக அப்பரப்பிடம் முழுவதும் நாம் நிறைந்திருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு கருத்து. இது சாதாரண மனிதர்களுடைய நிலை. ஆனா அதையும் கடந்து நம்ம போகக்கூடிய இந்த மெய் உணர்வுல நம்ம கவனிச்சு நம்ம பழகும் பொழுது இந்த பிரபஞ்ச ஆற்றல் எங்க இருக்கிற சக்தி, எங்க இருக்கிற ஒரு நிலைகளையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ சூரியன் எங்கேயோ இருக்கு, அதை நம்ம மெய் உணர்வோட இருந்து நம்ம அந்த சூரியனை நெற்றில இருந்து பார்க்கிறோம். நம்ம கண்ணால பார்க்கறது இல்ல, நெற்றியால நம்ம பார்க்கும்போது இன்னும் அதிகமான சக்திகள் நமக்கு கிடைக்குது. இரவு நேரங்கள்லாம் நீங்க இந்த மாடி மேல நின்றுட்டு நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய இந்த நெற்றியை கவனிச்சுக்கிட்டு இந்த நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னா அதனுடைய சக்தியை உங்களுக்கு நெற்றியில இருந்து உங்களுக்கு உணரும் வாயிலாக நீங்க உணர முடியும். இதுவும் ஒரு அபரிதமான ஒரு சக்தி நிலைதான் இதுவும்.
இப்படி ஒரு நிலைகளை வந்து நம்ம வந்து உணர முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவ்வளவு தூரம் வரையும் நம்ம விரிந்திருக்கிறோம். அப்ப அந்த சூரியனும் நம்ம நெற்றியில இருக்கு. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பண்ண முடியும். அவ்வளவு தூரம் வரலயே நம்ம விரிந்து பறந்து இருக்கிறோம். இதெல்லாம் காரணம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி என்னவா இருந்திருக்கோம்னு சொன்னா, நம்ம சூரியனா இருந்திருக்கோம், சந்திரனா இருந்திருக்கோம். இப்படி பல நட்சத்திரங்கள்லாம் இருந்து அதிலிருந்து தான் நம்மலாம் வந்திருக்கோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிலைய பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த அவ்வளவு தூரம் வரலையும் நம்ம விரிந்து பறந்து நம்மளுடைய நம்மளுடைய பார்வை அவ்வளவு தூரம் வரலையும் இருக்கு. நீங்க சில நேரங்கள்ல வந்து நல்ல தவம் செய்யறவங்க எல்லாம் நீங்க நெற்றிக்கண் வழியா நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டா நம்ம நாணம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்க கிடையாது. உங்களுடைய சக்தி களம் வந்து அவ்வளவு தூரம் விரிந்து பறந்து இருக்கு அப்படிங்கிறத நாம அறிந்துக்கிற ஒரு விஷயம்தான் இது. அதே போல வந்து நம்ம வந்து எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்கும்போது அந்த இடங்கள் எல்லாம் நம்ம நினைச்சோம்னா அந்த இடத்த நம்ம சுற்றி பார்த்த இடம்லாம் நமக்கு தெரியும். இப்ப ஜீவராணி இருக்காங்க. ஜீவராணி என்ன பண்றாங்க, சென்னையில வந்து பார்த்துட்டு இங்க பல இடங்கள்ல இங்க சென்னைக்கு வந்து இங்க அண்ணா சமாதிகள், முக்கியமான இந்த மகாபலிபுரம் இந்த இடங்கள்லாம் அவங்க பார்த்திருந்தாங்கனாக்கா, அப்ப அந்த நினைப்பு வந்து அவங்களுக்கு அங்க நினைக்கும் போது அவ்வளவு இடத்துக்கு அவங்க போக முடியும். அதே மாதிரி நான் அந்த மலேசியாவுக்கு வந்து அந்த இடங்கள்லாம் சுத்தி பார்த்துட்டு அந்த எண்ணங்களோட நான் வந்து இங்க சென்னைக்கு வந்துட்ட பிறகு அதை நினைச்சேன்னா அது அவ்வளவு தூரம் வரலையே என்னுடைய நினைப்பு ஆற்றல்கள் வந்து விரிந்திருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய நினைவு வந்து எங்கும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம நினைக்கிறோம். இப்போ உங்களெல்லாம் நான் வந்து தீட்சைகளை வந்து கொடுக்கறதெல்லாம் வந்து அந்த நினைவு ஆற்றல்கள் மூலியமா தான் உங்களை நினைக்கும் போதே அந்த உணர்வு உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதுன்னா இது எப்படி கிடைக்குது? அந்த நினைவை அடிக்கடி நினைக்கிறதுனால அடிக்கடி வந்து உங்களை தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த நிலை. டெலிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இதன் மூலியமா தான் இதெல்லாம் நடக்குது. அதனால நமக்கு வந்து அவ்வளவு தூரம் வரலையே நம்மளுடைய ஆற்றல்கள் வந்து விரிந்து பறந்திருக்கு, எங்கும் நிறைந்திருக்குன்ற ஒரு ஆற்றல் நமக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி ஒரு பாடகர்கள் ஒருத்தவங்க பாடுறானா அதனுடைய பாடல்களை நம்ம ஒரு எஸ்பி பாடுறாரு அப்படின்னா அந்த எஸ்பி மாதிரியே நான் நினைச்சிட்டு அந்த முகபாவங்கள்லாம் வச்சுக்கிட்டு அதை நான் பாடினேன்னா அந்த அவருடைய பாடல் வந்து அவர் குரல் மாதிரியே எனக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கூட பார்த்திருப்பீங்க. பல குரல்ல பாடக்கூடிய ஆற்றல்லாம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. பெண் குரல்லயும் பாடுவாங்க. ஒரே ஆள் தான் வந்து எஸ்பி மாதிரியும் பாடுவாங்க, பிபி சீனிவாசன் மாதிரி பாடுவாங்க, டிஎம்எஸ் மாதிரி பாடுவாங்க. இப்படி எல்லாத்தையும் பாடக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த உருவத்தை நினைச்சுக்கிட்டு இப்ப எஸ்பினா எஸ்பியை நினைச்சுக்கிட்டே பாடுவாங்க. அது மாதிரி டிஎம்எஸ் நினைச்சா டிஎம்எஸ் அவர் எப்படி முக பாவனை அசைக்கிறாரோ அதே மாதிரி பாடுனா அதே மாதிரி வரும். இதெல்லாம் வந்து அந்த நினைப்பு தான். யாரை நினைக்கிறோமோ அதுவாக நம்ம ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த நிலை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, நீங்களும் வந்து உங்களால முடியும் அப்படிங்கறதான் இதை சொல்றேன். ஒரு முயற்சிகளை நம்ம செஞ்சோன்னா அதை அடைய முடியும் அப்படிங்கறதுதான்.